கைஸ் இப்போ நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டது வந்து ஆர்டர் இல்லை சாரி ஊரில் இருந்து கொஞ்சம் திங்ஸ் அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த திங்ஸை வந்து வாங்குறது தான் கீழே போயிட்டுருக்கேன். அதை நீ வாங்கிட்டு மேலே போயிட்டு அதை ஓப்பன் பண்ணி அந்த என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் சரியா? கார்த்திகை வீட்டில் என்னெல்லாம் வாங்கி கொடுத்து விட்ருக்காங்கன்னு காட்டுறேன் சரியா? ஓகே வாங்க. அந்த இது இருக்குல்ல இந்த 2 ஐட்டம் தான் வந்து அங்கேருந்து அனுப்பி விட்ருக்காங்க. நான் உள்ளே போயிட்டு இதில் என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு மட்டும் காட்டுறேன் சரியா? நீங்கள் பாருங்கள். இது வந்து எங்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி அங்கேருந்து வரும். எனக்கே சிரிப்பு வருது காட்டுறேன். பார்த்தீங்களே இப்போ நான் இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணது நான் மட்டும் இருந்தால் சரியாகாதுல்ல, ஒரு ஆள் கூட வரணும்ல. ரெடி? இப்போ கார்த்திகா வீட்டிலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட் வந்துருக்குன்னு சொல்லல, அதை வந்து நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறோம். அங்கே உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு மட்டும் நான் உங்களுக்கு காட்டி தரேன் சரியா? இது வந்து 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். இது வந்து சென்னையில் கிடைக்காத பொருள்லாம் உள்ளே இருக்கும். நான் உங்களுக்கு காட்டி தரேன் சரியா? நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. மாமனார் மாமியார் உனக்காக பாசமா 2 லக்கேஜ் இருந்து கெட்டி உனக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் சொல்றியா? அதுக்கு நான் எதுவுமே சொல்லலாம். ஆனா உள்ள மாசம் மருமகனுக்காக பார்சல் பண்ணி அனுப்புறாங்க. ஆனா சென்னையில கிடைக்காத ஐட்டம் இது. எதுவுமே சென்னையில கிடைக்காத ஐட்டம் சரியா? நான் கட் பண்ண போறேன். நமக்கு ஓபன் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சிரிக்கிறா சரியா? ஓவரா பண்ற சரியா? நிறுத்து. ஹெல்ப் பண்றாங்க. மாசா சென்னையில கிடைக்காத மாசா. எத்தனை பாட்டில்? 2 3 சரி ரைட் சொல்ல. ஒரு பாட்டில் கூட விஷ்ணு எடுக்க குடிக்க மாட்டேன் இல்ல, குடிக்க. ஆனா சென்னையில எத்தனை பாட்டில்? 6 பாட்டில். இதுல 6 பாட்டிலா? இனி அவங்க வந்து இங்க இந்த அனுப்பி விடுவாங்கல்ல, அதுல வந்து கேஸ் ஐட்டம்ஸ் எடுக்க மாட்டாங்க. அப்ப நான் யோசிச்சேன் கேஸ் ஐட்டம்ஸ்னா 7up மிரண்டா இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி 6 பாட்டில் தான் அங்கேயே வாங்கி வச்சிருக்காங்க. 7upல 2 லிட்டர் பாட்டில், 2 லிட்டர் பாட்டில்ல 7up தனியா மிரண்டா தனியா வாங்கியிருக்காங்க. அது அனுப்ப மாட்டாங்க. 7up கோக் ஃப்ளோ வாங்கியிருக்காங்க. இங்க குடிப்ப இல்ல நல்ல அதனால அப்புறம் 2.5 பாட்டில் வாங்கி மாமா இது மருமகனுக்கு அனுப்புவோன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு. அங்க பார்த்தா அனுப்ப முடியாது, ஏன்னா அது கேஸ் இல்ல. என்ன கேட்காரு. அப்ப நான் சொன்னேன் மாமா அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, அதெல்லாம் வந்து வெடிச்சிரும், கேஸ் அதிகமா இருந்ததுனால வெடிச்சிரும். சரி அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நாங்க ஊருக்கு வருவோம்ல அப்ப கொண்டு வர. நாங்க நீங்க குடிக்கிறீங்க, அது நான் வந்து உனக்குன்னு வாங்கினதுப்பா, அதனால உனக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க. சரி நெக்ஸ்ட் வந்து யூனிபிக் குக்கீஸ் பிஸ்கட். எங்க ஊர்ல மட்டும் கிடைக்கிற அரிய பொருள் இது. இதுல ஒண்ணு கூட எடுக்க கூடாது. நான் தான் காட்டுவேன். நான் சொல்றது இதுல வந்து என்ன இருக்குன்னா எங்க வீட்டு தோட்டத்துல வளர்ந்த கீரை. வீட்டு தோட்டத்துல வளர்ந்த கீரை. இது ஓகே. அடுத்தது மாங்காய். மாங்காவும் ஓகே. அது கடையில வந்தது தானே மரத்துறாங்க பாட்டி. ஓகே இதுவும் ஓகே. இதுவும் சென்னையில கிடைக்காதுன்னு சொல்லலாம். அடுத்து வருது. ஆமா அங்க இருந்து ஆமா இது வந்து இங்க ஒருத்தி குட்டி போட்டுருக்கா. இங்க வந்து எங்க இது ஜில்லுக்கு எங்க அம்மா ஸ்பெஷலா வந்து ஜில்லுக்கு மட்டும் வாங்கி அனுப்பியிருக்காங்க. வேற சால்ட்டுக்கு ஜின்னுக்கு யாரும் கொடுக்க கூடாது, ஜில்லுக்காக மட்டும் இந்த கிரேவி. ஓகே இது வந்து ஆரஞ்சு இது மசாம்பி. சாத்துக்குடியில ஆரஞ்சு மசாம்பி. இது 3 சாத்துக்குடி. நான் தான் ஒண்ணா காட்டுறேன். இது வந்து ஒண்ணு. அது இது யாருக்கு பெப்பருக்கு வாங்கினது அவ சாப்பிடல போல இந்த பிராண்ட். ஸோ அதையும் அவளுக்காக ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரூட்ஸ் கூட எடுத்துட்டு வா. ஃப்ரூட் பாஸ்கெட். ஆப்பிள். ஆப்பிள் இருக்கு, அப்புறம் பனானா இருக்கு. இங்க சென்னையில கிடைக்காது. சென்னையில கிடைக்காத பொருள் நிறைய. அதான் எங்க அம்மா பாக்கெட் அப்ப போன் பண்ணுவாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. இது ஓகே ஏத்தம்பழம். இங்க வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த அளவு பெரிய பழம்னா அங்க கிடைக்கும். சப்போட்டா நசுங்கி இருக்கு. யாரு நசுங்கி போச்சு சப்போட்டா. சரி அதுலயே போட்டுரு, அதுலயே போட்டுரு.
லெமன் இருக்கு, சப்போட்டா இருக்கு, எதுக்கு சிரிக்க? ஒண்ணும் இல்ல. ஓகே, இன்னொரு மாங்காய் இருக்கு. யாருக்குல சப்போட்டா பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு சப்போட்டா ரொம்ப பிடிக்கும். ஆனா சில பேருக்கு சப்போட்டா பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் ஏன்னே தெரியல. அதை வச்சு ஒரு படமே எடுத்தாங்க. இந்த பாரு, பேரிக்கா. சரி சரி, நான் தான் எல்லாம் பிடிப்பேன், நீ ஒன்றும் பிடிக்காத. ஓகே. ஒரு பெட்டி காலி. சரியா, ஒரு பெட்டி காலி. இதுல இருக்கு ஸ்நாக்ஸ், ஓமா பொடி, 2 பாக்கெட் மிக்சர், அப்புறமா பூந்தி, அப்புறம் மிக்சர் 2 பாக்கெட். சரி, இதெல்லாம் நீங்க கேக்குறீங்களே, எல்லாத்துலயும் ஒரு பாக்கெட் தான் இருக்கும். ஆனா மிக்சர் மட்டும் 2 பாக்கெட் இருக்காது. ஏன்னு கேட்டீங்களா? ஏன்னா இங்க ஒரு ஆளுக்கு மிக்சர் பிடிக்குமா, அதனால அவருக்கு மட்டும் ஸ்பெஷலா 2 பாக்கெட். ஆனா நான் இத்தனை நாள் ஆச்சு சக்கவத்தல் கெட்டு இருக்கேன். எனக்கு இப்ப வரைக்கும் சக்கவத்தல் பாக்கெட் வரவே இல்லை. எங்க அப்பா இந்த வீடியோ பாப்பாரு, பார்க்கும்போது நான் இதுல நோட் பண்றேன். ஏன்னா இத்தனை நாள் நான் கத்திட்டேன் வீடியோல. ஐயோ என் பொண்ணு வீடியோல சொல்லிட்டு அப்படின்னா நீங்க அடுத்த வாட்டி எனக்கு வாங்கி தரணும். அதுக்காக நான் இது இங்க வந்து கிடைக்காது. அவனுக்கு மட்டும் 2 பாக்கெட் மிக்சர் பாத்துக்கலாம். சரியா? மை டியர் ஃபாதர். அப்படியா? ஏய், இது பெப்பருக்கு வாங்கி பெப்பர் சாப்பிடாததுனால இதை வந்து விட்டுருக்காங்க. பாத்துக்க கார்த்தி, பாத்துக்க. உங்க அம்மா இருக்காங்க இல்ல, பெப்பருக்கு வாங்கிட்டு பெப்பர் சாப்பிடாததுனால இங்க கொடுத்து விட்டுருக்காங்க. ஆமா, பாத்துக்கலாம். போன வீடியோவே பார்த்து சொன்னாங்க நல்லா வேலை பாக்குறான்னு விஷ்ணு. பார்த்தா அப்படி தெரியவே இல்ல. பாத்தியா என்னெல்லாம் பண்றான் அப்படிங்கிறாங்க. யாரும் தப்பா எடுத்துக்காது. ஓபன் பண்ணுவோம். நீ குடிக்க கூடாதுல்ல, நீ தானே சொன்ன. அதான் இங்கே கிடைக்கும்ல, இங்க வாங்கி குடி. அரிய வகை பொருள் சொன்னல, இது நான் தான் பண்ணேன். இந்த வீட்டுல எந்த பாசம் வந்தாலும் நான் தான் பிரிப்பேன். ஆனா முந்திரி கொத்த மாதிரி வந்து பிரிப்பேன். பாத்தீங்களா, நான் வந்து எதுவுமே நான் பிரிக்க மாட்டேன். நான் வந்து வெறுப்பேற்றுறதுக்காக மட்டும்தான் நான் அந்த பாசலை பிரிப்பேன். தவிர நான் பாசல் பிரிக்க மாட்டேன். நான் ஆர்டர் பண்ணல, அது எல்லாத்தையும் முந்திரி கொட்ட மாதிரி பண்ணா உனக்கு தேவையானது. இதை நான் சொல்றேன் காட்டுறேன். ஐயோ அம்மா எவ்வளவு இருக்கு. வண்டி கழுவிட்டு வண்டி எல்லாம் இது பண்றது. எங்க மாமா என்ன மாதிரி ஒரு பைக் லவரா இருக்கிறதுனால அவருக்கு என்னோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சிருக்கு. அதனால அவர் எனக்கு அனுப்பி விட்டுருக்காரு. தேங்க்யூ மாமா. இது வந்து 1 லிட்டர் கடலை எண்ணெய். இதெல்லாம் இங்க கிடைக்காதான் நீங்க கேட்காதீங்க. பாசத்துல எங்க அப்பா எங்களுக்காக இதெல்லாம் அதையும் நோட் பண்ணி பாப்புறோம். அவங்க என்ன இதெல்லாம் அங்க கிடைக்காது அப்படிலாம் சில பேர் வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அதனால இப்போ ஃபர்ஸ்டே நான் சொல்றேன், இதெல்லாம் எங்க மேல இருக்க பாசத்துல எங்க அப்பா மாசம் மாசம் எங்களுக்கு அனுப்புறோம். இதெல்லாம் எந்த இதுலயுமே வந்து சேராது. கருவேப்பிலை, கறி லீவ்ஸ், இதுவும் எங்க வீட்லயே வளர்ந்தது. ஸோ எல்லாமே வர்றதெல்லாம் வந்து ஆர்கானிக் ஐட்டங்கள். இன்னும் இங்க மார்க்கெட்ல போனா கேட்பாங்க, விதை உள்ள பழம் வேணுமா, விதை இல்லாத பழம். இது வந்து முருங்கைக்காய். ஒரு வாட்டி இந்த சவுண்ட போட்டு பண்ணிடுறான். இது வந்து உள்ளி வந்தல். சூப்பரா இருக்கும். இதுவும் நான் இதுல வந்து இதையும் நான் இப்ப நோட் பண்றேன். இது விஷ்ணுக்கு பிடிச்சது. இதுல குட்டியா உண்டு, அதுதான் எனக்கு பிடிச்சது. அதை நான் எங்க அப்பா கிட்ட இருந்தேன். ஆனா எங்க அப்பா அத தெளிவான வீடியோக்களை காட்டி கொடுத்தேன், எனக்கு இதுதான் வேணும். ஆனா எங்க அப்பா போய் இதை வாங்கிட்டு. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன வேல்யூ இல்ல, வார்த்தைக்கு வேல்யூ இல்ல. அண்டிப்பருப்பு, கேஷ்யூ நட்ஸ், உங்களுக்கு தெரியற மாதிரி சொல்லணும்னா முந்திரி, கிஸ்மிஸ் பழம். எங்களோட ஃபேவரட் மேகி. நிறைய பேருக்கு மேகி ஃபேவரட், பட் எங்களுக்கு மேகி ரொம்ப ஃபேவரட். எனக்கு இப்பி ரொம்ப பிடிக்கும், விஷ்ணுக்கு மேகி ரொம்ப பிடிக்கும், இப்பி பிடிக்காது. பட் எங்க ரெண்டுக்குமே ஃபேவரட்டான ஒண்ணுன்னா இதுதான். ஆமா, சின்சான் நூடுல் சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். நான் வேணான்னு சொன்னேன். என்னது? ப்ரௌன் சுகர் ஆல்ரெடி இருக்கு, வேணான்னு எங்க மேல சொன்னேன். சரி வேணாமா அப்படின்னு கேட்டு போட்டு விட்டாச்சு. அது விஷ்ணுக்கு பிடிச்சா எங்க அம்மா ஊருக்கா போடுறது வேற லெவல், சூப்பரா போடுறாங்க. வெதை வெதை ஓகே ஓகே. கீழே ஏதோ ஒரு பொடி இருக்கு, அது என்னன்னு தெரியல, பிரிச்சு பார்த்தா தான் தெரியும். மேல இருக்கிறது வெதை இந்த செடிக்கு. எங்க வீட்டுல வந்து இடமே இருக்காது, ஃப்ரண்ட்ல ஃபுல்லா கல்லா தான் இருக்கும். கருவேப்பிலை நிக்கிறதுக்கு மட்டும் தான் இவ்வளவு கல்லா இருக்காது. இன்டர்லாக் போட்டுருப்பாங்க, கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருக்கும். ஆமா, இல்ல ஸ்பேஸ் மீன்ஸ் அப்படி இல்ல, ஒரு கருவேப்பிலை நிக்கும்ல அதுக்கு மட்டும் இவ்வளவுதான் இடம் இருக்கும். அதுல சைடுல வந்து சும்மா தக்காளி அதெல்லாம் போட்டு தொடங்கி இப்ப அந்த இடமே என்ன ஆயிட்டு கார்டன் ஆயிட்டாங்க.
பாவக்காய், கீரையில நிறைய பெரண்டை, எல்லாமே ஹெல்த்தி ஐட்டங்கள். அப்புறமா பப்பாளி கூட பின்னாடி வச்சு அது காய வந்துருச்சு தெரியுமா? அது பின்னாடி வச்சு பப்பாளி அது அன்னைக்கு இல்ல, அடுத்து வச்சுட்டாங்க கீழே வச்சுட்டாங்க. ஆமா, பப்பாளி வளர்ந்து அது காய வந்துருச்சு, அவ்வளவுக்கு இதாயிருச்சு. சோ நம்ம இப்ப அதனால நான் இப்ப இங்க வந்து இங்க என்னால அப்படிலாம் பண்ண முடியாது. நான் குட்டி குட்டி தொட்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிருக்கேன். இங்க நான் அதுலயே நான் வெந்தயக்கீரை போட்டிருக்கேன். அடுத்தது மல்லியில போட்டேன். அதுக்கு நான் பண்ணது இல்ல, என்ன பண்ண வெந்தயக்கீரை போட்டிருக்கேன், துளசி போட்டிருக்கேன். அது என்ன பண்ண? மண்ணை தொண்டி போட்டா அது நீ ஹெல்ப் பண்ணிடுறது, அப்ரெண்டிஸ் வேலை பார்த்தா அவ்வளவுதான். கத்தால மணி பிளான்ட் எல்லாம் வச்சுக்கேன். ஸோ இன்னும் நான் நிறைய தொட்டியெல்லாம் வாங்கணும், மண் வாங்கணும். ஸோ அதுக்கு நீ விதை வாங்கிட்டேன், தொட்டியும் மண்ணுக்கு நீ தான் பொறுப்பு. ஓகே, அதனால இங்க நம்மளை போட்டு அந்த வீடியோ நாங்க ஒரு நாள் நாங்க உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஓகே, அடுத்து மாங்காய் ஊறுகாய். இது வந்து மாங்காய் பச்சடி. முன்னாடி பழைய கஞ்சி குடிக்கும் போது இதை வச்சுதான் சாப்பிடுவேன். அடுத்து இது வந்து சுகர். இது வந்து ரேஷன் கடை சீனி. இது ரொம்ப அங்கே யூஸ் ஆகாது, ஸோ எங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால எங்கள் அம்மா எங்களை எப்பவுமே எங்களுக்கு கொடுத்துட்ருவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் சுகர் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப சீனியெல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். தென் என்ன 2 இதில் இருக்கு மாங்காய் ஊறுகாய் பச்சடி. இது மாங்காய் ஊறுகாய் தெரியல, ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். பச்சடி மாங்காய் ஊறுகாய் எல்லாமே இருக்கு. நான் ஹாப்பி. சின்ன உள்ளி நான் கேட்கவே இல்லை, அதனால சின்ன உள்ளி வந்திருக்கு. சின்ன உள்ளினா சாம்பார் உள்ளி. நீங்க சின்ன உள்ளினா வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. இதுதான் சின்ன உள்ளியும் குருவாங்க. எங்க ஊர்ல சின்ன உள்ளியும் குருவோம். இங்க சாம்பார் வெங்காயம் வருவாங்க. இதுக்குள்ள வந்து ஃபுல்லா இஞ்சி, பல்லாரி, பெரிய வெங்காயம், பிக் ஆனியன், பூண்டு. ஆமா, பூண்டு இங்கெல்லாம் சாமா ரேட்டு. அப்புறம் பப்படம், அப்புறம் ஃபுல்லா தேங்காய் எங்களுக்கு அங்க இருந்தா வரும். நாங்க எங்க தேங்காய் வாங்கினதா எங்க வாழ்க்கையில சரித்திரமே இல்லை. இங்க தேங்காய் வாங்கணும், என்ன சொல்றதுக்கு 2 நாள் ஆகும்போது தேங்காய் சோலி முடிஞ்சு ஒரு தேங்காய் இவ்வளவுதான் இருக்கும், 50 ரூபாய் ஒரு தேங்காய். அப்புறம் தான் எங்க அப்பா அங்க இருந்து தேங்காய் இப்படி பார்சல் கொடுப்பது 10 தேங்காய் வந்துடும் கூட. ஸோ இங்க 10 தேங்காய் இருக்கு, அவ்வளவுதான். இதே மாதிரிதான் எல்லா மாட்டையும் பார்சல் வந்துட்டே இருக்கும். இதுல நான் வந்து அவங்கள்ட்ட எப்பவுமே சொல்ற ஒரே ஒரு விஷயம், எதுக்கு தேவையில்லாம அங்க இருந்து செலவு பண்ணி வாங்கி இங்க போடுறீங்க. நாங்க இங்கேயே வாங்கிப்போமேன்னு சொன்னா அது நீங்க அங்க வாங்கிக்கிறத வாங்கிக்கோங்க. நாங்க இங்க இருந்து அனுப்புறது எங்களோட ஒரு மனசுக்கு மன திருப்திக்காக நாங்க அனுப்புறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. நான் ஃபர்ஸ்ட் 2 வாட்டி சொல்லி பார்த்தேன். அதுக்கடுத்து அவங்க அனுப்பிட்டு இருக்கேன். சரி, அனுப்பிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் எல்லாம் 1 பாக்ஸ் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ ஒண்ணுக்கு 2 பாக்ஸ் 3 பாக்ஸ் எல்லாம் வரும். ஆனா எங்க அப்பாவால 3 பாக்ஸ் எல்லாம் கொண்டு பார்சல் போட ரொம்ப கஷ்டம். இதே எங்க அப்பா கஷ்டப்பட்டு நேத்திக்கு பார்சல் போட்டுட்டு இருக்காங்க. இது என்ன விஷயம்னா, நேத்திக்கு வந்து அப்பா வந்து ஈவினிங் 6 மணி ஷிஃப்ட், காலையில் 5 மணி வரைக்கும் தான் ஷிஃப்ட். அப்போ நேத்திக்கு படுத்து தூங்கிட்டு மழை 4 மணிக்கு தூக்க கழகத்துல எழும்பி மழை நின்னதுக்கு அப்புறமா பார்சல் சர்வீஸ்ல போட்டுட்டு அடுத்து வந்து படுத்து தூங்கிட்டு அடுத்த 6 மணிக்கு வந்து வேலைக்கு போயிட்டாரு. என்ன சொல்ல, என்ன அவங்க சத்தியமா சொல்றேன், உனக்கு எப்படி அப்படி ஒரு அப்பா? How is possible? How is possible? எப்படி அப்புறம் என்ன ஓவரா வாய் பேசுற? என்னடி வரி அதே மூஞ்சி எப்படி இருக்கு? கியூட்னஸா? சரிப்பா, அவ்வளவுதான். இந்த வீடியோ இதோட முடிவடைகிறது. கேட்பாங்க, அதனால நாங்க போயிட்டு வரோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. அப்பதான் எங்க வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு உங்க வீட்டுல இருந்து நிறைய பார்சல்ஸ் இந்த மாதிரி அவங்க பாசத்தை காட்டுற மாதிரிலாம் அனுப்புவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பார்சல் அனுப்புவாங்க, அதுல என்னதெல்லாம் வந்து யூனிக்கா வரும், மாசம் மாசம் ரொட்டீனா வந்துட்டே இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள், அப்படி ஏதாவது ஒரு ஹாப்பினஸ்க்காக அனுப்புவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க அதை பார்த்து கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம். அண்ட் ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், பிடிச்சதை பண்ணுவோம். பாய். இதுல ஒரு ஜூஸ் கூட எனக்கு கிடைக்காது, அது மட்டும் தான். சரி,